என் பெயர் செல்வப்பிரியா. நான் நூலகத்தை பற்றி கூறுகிறேன். நூலகம் அறிவை வளர்க்கக்கூடிய ஓரிடம் ஆகும். வாழ்வியல், வரலாறு, இலக்கியம், சிறுகதைகள் அனைத்தும் அறிவை வளர்க்கக்கூடிய பலதரப்பட்ட விஷயங்களை நாம் அறிந்து கொள்ளலாம். நமது ஆராய்ச்சிக்கு தேவைப்படும் விஷயங்களும் அங்கு கிடைக்கும். நமது மொழி வளத்தை பெருக்குவதற்கும் வாசிப்பை சரளமாக்குவதற்கும் நூலகம் முக்கிய பங்காற்றுகிறது. தொடக்கப்பள்ளி முதல் பல்கலைக்கழகம் வரை பயிலும் மாணவர்கள், ஆசிரியர்கள், விரிவுரையாளர்கள் ஆகியோர் நூலகத்தை பயன்படுத்தி வருகின்றனர். மாணவர்களாகிய நாமும் நூலகத்தை பயன்படுத்தி நமது அறிவை வளர்த்துக் கொள்வோம். நன்றி.